இன்று நாம் வாட்டர் ஹீட்டரை இந்த பார்ட் 1 பார்ட் 2 இருந்தில்லைங்க. அது ஒரு இமெயில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதாவது 2 வீடியோவும் சேர்ந்து ஒரே வீடியோவை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம உங்களுக்கு இந்த வீடியோ முழுசா, அதாவது பார்ட் 1 பார்ட் 2 முழுசா வரும். வாட்டர் ஹீட்டரை ஃபுல்லா டீட்டெயிலா, அதாவது ஃபுல்லா ஆரம்பத்திலிருந்து எப்படி கழட்டி அதன் பிறகு எப்படி க்ளீன் பண்ணி அதுக்கு தகுந்த கேஸ்கேட்டு, தெர்மாஸ்டேட்டு, அதில் இருக்கிற வாட்டரை, அதாவது ஹீட் எலிமெண்ட் எல்லாமே தெளிவாக எப்படி மாத்திரை முதல் கொண்டு இந்த வீடியோ ரொம்ப அதிகமான மினிட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க பாருங்க. மெயின் அண்ட் ஹீட் லைட்டிங். இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஹாட் மாடல். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், விகாட் இந்த மாடல் என்ன இயர் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது பாருங்கள், 2 பைப் இருக்குது. இது ரீசெட் சுவிட்சு பாருங்கள். இன்லெட், இதுதான் இன்லெட் வால்வு. இது தண்ணி வர லைனு இன்லெட் வால்வு. இது அவுட்லெட் வால்வு. இப்போ நம்ம இதை பிரிக்கலாம். இது ரீசெட் சுவிட்சு. ஸ்டக் ஆச்சுன்னா இதை அழுத்தினோம்னா நமக்கு ஸ்டக் ஆயிரும். இப்போ வாங்க, நம்ம மேல் இருக்கிற ஃபஸ்ட்டு 4 ஸ்க்ரூவையும் இந்த ஸ்க்ரூ நம்ம பிரிப்போம். கீழே துணி ஒன்று விரித்து போட்டுக்கோங்க. விரிச்சிட்டிங்கன்னா இது மேலே வச்சிட்டோம்னா நமக்கு கீறல் ஆகாது. ஓகே, இந்த நம்ம 4 ஸ்க்ரூ கழட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 4 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. நம்ம இதை எடுத்தோம்னா அப்படியே வந்துடும். இந்த ரீசெட் சுவிட்சு, இந்த பட்டன் இதை அழுத்தினோம்னா, இதுதான் ரீசெட் பட்டன். இதை அழுத்தினோம்னா நமக்கு இதாகும். இப்போ இதையும் நம்ம கழட்டிடுவோம். இதுவும் ஸ்க்ரூ கழட்டியாச்சு. கழட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். இது மெயின் ஃபங்க்ஷன், இது தெர்மாஸ்டேட்டு, இது ரீசெட் சுவிட்சு, இது ஹீட்டர், இது எலிமெண்ட், ஹீட் எலிமெண்ட், இது தண்ணி உள்ள போகிற தண்ணி வெளியே போகிறது, இது மெயின் லைன். ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணலாம். மல்டிமீட்டரில் நீங்கள் கண்டினியூட்டி வச்சுக்குவோம். இந்த கண்டினியூட்டி நம்ம இதை வச்சுட்டோம்னா நமக்கு கண்டினியூட்டி வருதா வரலையா அப்படிங்கிறது தெரியும். ஓகே, நம்ம இப்போ செக் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தெர்மாஸ்டேட் செக் பண்ணுவோம். தெர்மாஸ்டேட்டு நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த ஹீட் சுவிட்சு செக் பண்ணுவோம். இந்த ரீசெட் சுவிட்சு அதுவும் நல்லா இருக்கு. அடுத்து ஹீட் எலிமெண்ட் நமக்கு கண்டினியூட்டி வரல. ஓம்ஸில் வேரியேஷன் ஆகும்னு பார்த்தா அதுவும் வேரியேஷன் ஆகலை, எதுவுமே ஆகலை. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹீட் எலிமெண்ட்டு தான் ப்ராப்ளம். இப்போ டோட்டலாக நம்ம பிரிக்கலாம். ஃபுல்லாக பிரிக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ பாருங்கள், இந்த சைடு இந்த 2 ஸ்க்ரூவும் இந்த சைடு 2 ஸ்க்ரூவும் நம்ம இப்போ பிரிக்கலாம். பிரிச்சுட்டு உள்ள ஹீட் எலிமெண்ட்டு தான் ப்ராப்ளம். நம்ம எல்லாமே மேக்ஸிமம் ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவ் தான். இப்போ நம்ம இந்த 2 ஸ்க்ரூ இந்த 2 ஸ்க்ரூ கழட்டி வச்சு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதுதான் மேல் பகுதி, இதை தான் எடுக்க முடியும். ஓகே, நம்ம எடுத்தாச்சு. எடுத்துட்டோம்னா நமக்கு உள்ளே இப்படி தான் இருக்கும். இந்த பகுதியை பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ கீழே இருக்கிறத
நம்ம லைட்டாக உருவனாவே வந்துடும். பாருங்கள், இது ஃபிட்டிங் தான், இது அடிப்பாகும். ஓகே, செவுத்தில் வந்து இந்த இதில் தான் ஸ்பிட் ஆகிருக்கும். ஓகேங்களா, இந்த 3 ஸ்க்ரூவில் இது 3 ஸ்க்ரூவிலே ஃபிட் ஆகிருக்கும். இப்போ நாம் இதை வந்து தெளிவாக இப்போ வந்து கனெக்ஷன் இல்லை எப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, பார்க்கலாம் வாங்க. இது மெயின் லைன்லேருந்து ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு தெர்மாஸ்டேட்டுக்கு வருது. தெர்மாஸ்டேட்டுக்கு வந்துட்டு இதுதான் வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா மெயின் லைன் லைட்டு வருதுன்னு இண்டிகேட்டர் ஆகிறது. இதிலிருந்து நமக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்களா, இதோட அவுட்புட்டு, இதை தெர்மாஸ்டேட்லேருந்து வர அவுட்புட்டு ரீசெட் சுவிட்சுக்கு போகுது. ரீசெட் சுவிட்சுக்கு வந்துட்டு இதிலிருந்து ஹீட் எலிமெண்ட்டுக்கு இங்கே வருது. ஹீட் எலிமெண்ட்டுக்கு வருது. ஹீட் எலிமெண்ட்டு அதிலிருந்து ஒரு அவுட்புட்டு இன்புட்டு, அந்த 2 லைட்டுமே பார்த்தீங்கன்னா இதுதான் ஹீட்டிங்கு. ஓகேங்களா, இது 2 ஹீட்டிங் ஆகும்போது இது ஹீட்டிங்கு, இதுதான் லைட்டிங்கு, இது வந்து மெயின் லைட்டிங்கு. இப்போ இந்த ரீசெட் சுவிட்சிலிருந்து வர ஒரு லைனும் பவர் சப்ளைலேருந்து வர நியூட்ரலும் நமக்கு டைரெக்டாக கொடுத்துட்டாங்க. இதில் வர எர்த்து வந்து டைரெக்டாகவே இதுலேயே ஜாயின் பண்ணிட்டாங்க இங்கேயே. ஓகே, நம்ம இப்போ வந்து பிரிப்போம். ஃபஸ்ட்டு இதுமாரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர், அதாவது டெஸ்டரு. ஃபஸ்ட்டு நம்ம தெர்மோஸ்டேட்டில் இருக்கிற லைனை வந்து எடுத்துடுவோம். ஓகே, இதை எடுத்துட்டாச்சு. தெர்மோஸ்டேட் லைனை எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இதை எடுத்துருவோம். இதுதாங்க தெர்மோஸ்டேட்டு. ஹீட்டு எந்தளவுக்கு ஹீட்டு வருதோ அந்தளவுக்கு இதில் பாருங்கள், உங்களுக்கு இதிலே தெரியும். பாருங்கள், இது 5, 15, 25, 35, 45, 55, 65, 65. இப்போ வந்து 55 நேராக இப்போ வந்து இந்த ஹீட்டை வச்சு டேப் அடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆம்ஸ் வரல எடுக்கும். 240 வோல்ட் ஏசி ஒன்லி இந்த டைப்பு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 55 ஹீட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஹீட்ரு வந்து ஆஃப் ஆயிரும். இந்த ஹீட்ரு வந்து ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா, இதுதான் மெயின் கண்டிஷன் தெர்மோஸ்டேட்டு. அதுக்கடுத்து ரீசெட் சுவிட்சு, மெயின் சப்ளை, இந்த லைட்டிங்கு எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இதில் எல்லாம் யூஸ் பண்ணுறது 11/10 இருக்கும். இப்போ வந்து மெயின் லைன். ஓகே, அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதை எடுத்துக்குவோம். இந்த ஹீட் எலிமெண்ட்டுக்கு வந்து ஸ்பேனர் 6, 7 தான் வரும். நம்மக்கிட்ட இப்போ இல்லாதனால கட்டிங் பிளேட் வச்சு நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கிட்டோம்னா லூஸ் ஆகிக்கும். மேக்ஸிமம் கட்டிங் பிளேட் வச்சு லூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து லூஸ் ஆகிக்கும். கட்டிங் பிளேடோட கழட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து இதெல்லாம் கழட்டிக்கலாம். மேல் ஒரு வாசரு, அடியில் ஒரு வாசரு போட்டிருக்காங்க. இது ஏன்னா கரண்ட் கரெக்டாக கட் ஆகும் அப்படின்னுக்கோசரம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒயரிங் லைனு ஈஸியாக எடுக்கிறோம். ஓகே, அதுதான் ஒயரிங் லைன் எடுத்தாச்சு. ரீசெட் சுவிட்சிங் எடுத்தாச்சு. எல்லாமே தனியாக வச்சுட்டோம். ஓகே, இப்போ வந்து நம்ம இது எல்லாமே அப்படியே கழட்டினா தான் ஃபுல்லாக கழட்டினா தான் நம்ம வந்து இந்த இதையே எடுக்க முடியும். ஓகே,
ஒவ்வொன்றா ஒவ்வொரு நெட்டாக கழட்டுவோம். இது வந்து இது எல்லாமே ஃப்ரீயாகவே இருக்கு. ஓகே, எல்லாமே கழட்டினோம்னா இதுதான் ஸ்டாண்டு, நிற்கிற ஸ்டாண்டு. கீழே மெயினும் இதுதான் ஸ்டாண்டு. இது ரெண்டு இருக்கிற ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இப்படி இது மாட்டிக்கலாம். தண்ணி இருக்குது. ஓகே, இந்த பிளேட்டு எடுக்கலாம். பிளேட்டு எடுத்துட்டு நம்ம இந்த இதெல்லாம் அப்படியே கழட்டுவோம். எல்லாம் எடுத்து வாசர் எல்லாம் ஒரு இடத்துல வைக்கணும். ஓகே, இப்போதான் நீர் பாகம் கழட்டுறோம். பாருங்க உள்ள எவ்வளோ டஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? இது பாருங்க, உப்பு தண்ணி வந்து சால்ட் தண்ணினால பார்த்தீங்களா? இதில் ஒரு வித்தியாசம் பாருங்க, இப்படிதான் இருக்கும். இன்லெட் வால்வு, இந்த தண்ணி வர்ற லைனு இது பாருங்க, இந்த பைப் இப்படி வந்து எங்க இதுவரை தண்ணி வந்து நிரப்பி இருக்கும். அதே மாரி இது வந்து அவுட்லெட், இது ஹீட் தண்ணி போடுறது, அதாவது ஃபங்க்ஷனில் இருக்கும்போது ஹீட் ஆகி இந்த பைப் பாருங்க இந்த அளவுக்கு வந்து மேலே வந்து இருக்கு. இதில் வந்து ஹீட் ஆகிற தண்ணி போகும். அதாவது தண்ணி வர வர தண்ணி வந்து ஹீட் ஆகிட்டு இருந்ததுதான் இந்த அளவுக்கு வந்து பொசிஷன். இது வந்து ஹீட் ஆக தண்ணி நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா இப்படி தான் மேலே வந்து இதில் தண்ணி ஹீட் ஆக இந்த ஹோல்ஸ் வழியாக தான், அதாவது இந்த அளவுக்கு ஹீட் ஆனால் மட்டும்தான் தண்ணி வந்து மேலே வந்து ஹீட் நல்லாவே ஆகும். ஓகேங்களா? நம்ம ஹீட் ஆக தண்ணி எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இது தெர்மாஸ்டேட், அதாவது ஹீட்டு அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து கட் ஆஃப் ஆகி ஹீட்டை வந்து ஆஃப் பண்ணிடும். இதுதான் வந்து இது மூலியமாக இந்த தெர்மாஸ்டேட் வந்து நம்ம உள்ள வைக்கிற இடம். ஓகே, இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ இருக்கிறத நம்ம வந்து இதை எடுத்துவிட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் அந்த இது மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே ஓவர்ஃப்ளோ வச்சுருப்பாங்க டேங்க்கு மாரி. நம்ம இப்போ வந்து ஹீட் எலிமெண்ட்டை கழட்டணும். இந்த ஹீட் எலிமெண்ட்டு பாருங்கள், இந்த உப்பு அதாவது சால்ட்டு தண்ணியால் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் நிறையாவே இருக்குது. இப்போ இதுக்குள்ளே ஒரு வாசர் வச்சுருக்காங்க. நமக்கு இது கிடைக்காது, இது மட்டும்தான் கிடைக்கும். நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம கழட்டணும். ஓகே, இப்போ நம்ம இது கழட்டுறதுக்கு நமக்கு 8 டீஸ்பேனர் தான் வேணும். ஏன்னா நார்மல் டபுளண்ட்டில் வந்து கழட்ட முடியாது. இப்போ நம்ம இது 8 நம்ம டீஸ்பேன் எடுத்து கழட்டுவோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் உப்பு எவ்வளவு தண்ணியில் இருக்குன்னு பாருங்கள். உப்பு எவ்வளவு இருக்குன்ட்டு இங்கே பாருங்க, எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு உள்ள வந்து ஒரு 1 கிலோவுக்கு மேலே இருக்கு. இந்த அளவுக்கு வந்து நிறையவே இருக்கு பாருங்க. இதெல்லாம் அடைச்சிக்கிச்சுனாவும் தண்ணி வராது. இதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து சர்வீஸ் பண்ணிக்கிறது இதுவும் பெஸ்ட்டு. அதுதான் சொல்கிறது, ரெகுலர் யூசேஜ்னால நம்ம வந்து அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த டெஸ்க் மேலே தான் இந்த ஹீட் எலிமெண்ட்டே போகிறது. இந்த ஹீட் எலிமெண்ட்டு
இந்த டஸ்ட் பாருங்க இவ்வளவு இருக்கு. அப்பப்போ வந்து நம்ம சர்வீஸ் 2 இயர்ஸ் ஒன் டைம் அல்லது 1 இயர்ஸ்க்கு ஒன் டைம் அப்பப்போ சர்வீஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஹீட் அதாவது வாட்டர் ஹீட்டர் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஆகாமல் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு. இதை பாருங்கள், நம்ம வந்து 10 டீஸ்பூன் வரும். இது 10, இது 8ஆம் நம்பர் டீஸ்பூனர். நம்ம வந்து இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ கழட்ட போகிறோம். இப்போ இதில் வச்சுட்டு கழட்டினோம்னா பாருங்கள் வந்துருச்சு. டீஸ்பூனர் போட்டு கழட்டினோம்னா நமக்கு வந்து நல்லாவே இதை கழட்டிடலாம். பாருங்கள் நம்ம கழட்டி வச்சு இந்த நெட்டு பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா புதுசுக்கு நம்ம வந்து வாங்கும்போது தரமானாங்க இந்த நெட்டு. நம்ம இந்த நெட்டு வந்து பத்திரமா வந்து நம்ம வச்சுக்கிறது நம்ம சேஃபு தான். எல்லா நெட்டுமே சேஃபாக வச்சுக்கணும். அதேமாரி இந்த கிளிப்பும் நமக்கு வந்து இந்த கிளிப்பு மெயின் முக்கியம். இந்த கிளிப்பு வந்து மெயினாக முக்கியம். இதை எடுத்துட்டோம்னா இந்த பிளேட்டு வந்துடும். இந்த பிளேட்டு முக்கியம். அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான் பிளேட்டு. இதான் பிளேட், அவ்வளோதான். இந்த மேக்ஸிமம் நம்ம நார்மலாக ஹீட் பண்ணுற எலிமெண்ட் மாரி தான் இருக்கும். இந்த ஹீட் எலிமெண்ட் இந்த சால்ட்டு வாட்டரை நம்ம க்ளீன் பண்ணாமல் இருந்தது. அதனால் மெயின் ரீசனாகவே இது வந்து நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இந்த வாசர், இந்த கேஸ்கெட் அதாவது இந்த வாசர் மாரி இருக்கிற கேஸ்கெட் லப்பரை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். புதுசில் வந்து மேக்ஸிமம் வராது. பார்த்து கரெக்டாக எடுக்கணும் நம்ம. ஏன்னா தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வாசர் தான். ஏன்னா நமக்கு இப்படி தான் இருக்கும். மெயினாக இந்த லப்பர் தான் நமக்கு ஒரு சில இதில் கிடைக்கும். பட்டு அதாவது கரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கிறது. எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. பாருங்கள், இதில் லைட்டாக அப்படியே விட்டோம்னாவே அப்படியே லைட்டாக வந்துடும். மேக்ஸிமம் கரெக்டாக எடுத்தோம்னா நமக்கு வந்து வந்துடும். ஓகே, வந்துருச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே வந்துருச்சு. பாருங்க இந்த அப்படி எப்படி கொட்டுதுன்னு பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ உப்பு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு உப்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பழசு எவ்வளோ அந்த அளவு உப்பு கட்டி இருக்கிறதுன்னு இப்போ பார்த்தோம். இருந்த தண்ணி இது பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு உப்பு உள்ள? நல்லாவே பாருங்க, நிறைய உப்பு இருக்கு பாத்தீங்களா? இப்போ இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நம்ம வந்து உள்ள இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடியும். இப்போ பாருங்க, இது இருக்கிறது கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் உள்ள இருக்கிறதெல்லாம் பாருங்க இப்படிதான் சுரண்டி எடுத்துடணும். முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கலாம்.
எல்லாம் தண்ணி பட்டாவே வருது. இப்போ பாருங்க நம்ம கழுவுது உள்ளேயே இருக்குது. இப்போ பாருங்க உள்ள நம்ம வந்து கிளீனாக பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே சுத்தமாக எடுத்தாச்சு. இந்த பாக்ஸை பாருங்க 3 லிட்டர் இது பாருங்க குண்டா ஒன்றுமே க்ளீனாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்கு அடுத்தது இதை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அப்படியே இதை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ இதை க்ளீன் பண்ணணும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும், துணி கீழே வச்சு. ஏன்னா இந்த பைப்புக்குள்ளே வந்து தண்ணி மண் ஏதாவது போயிடக்கூடாது. ஓகேங்களா, இது வந்து இன்லெட் அவுட்லெட்டு, அதனால நம்ம ஒரு துணி அடியில் வச்சு நம்ம வந்து இதால் சுரண்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த உப்பெல்லாம் எடுத்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை. பெவி ஃபாண்ட் தான் போட்டிருக்காங்க, நாங்களும் போட்டுருவோம். இதெல்லாம் எடுத்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் உப்பு காயம் போட்டு இந்த உப்பு காயம் போட்டு அப்படியே லைட்டாக தேய்ச்சோம்னா போதும். இந்த லப்பர் புஷ் உட்கார்றது இந்த தேய்ச்சோம்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. இது 3 லிட்டர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டர் எலிமெண்ட் உட்காரும். ஓகே, பிரச்சனையே இல்லை, நல்லாவே உட்காரும். ஓகே, நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கான இது பேக்கிங்கு ஹீட் எலிமெண்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் ஹீட் எலிமெண்ட்டு. உங்களுக்கு இதில் டைப் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளைன் டைப்பு, அதுக்கப்புறம் யூ டைப் வடிவு, அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் டைப் வடிவு, அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்போ மாரி 2 0 டைப் ஹீட்ரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 வகையான ஹீட் எலிமெண்ட் மெத்தடு. ஓகேங்களா, இப்போ நம்ம இதை பிரித்து பார்ப்போம். பிரிச்சாச்சு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் வடிவம். தெரியுதுங்களா, இதுலேயே புஷ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, இது 8ஆம் நம்பர் டீ ஸ்பேனர் போடுறது. இப்போ இதை வந்து நம்ம மல்டிமீட்டரை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஹீட்டிங் எலிமெண்ட் நம்ம பாருங்க, மல்டிமீட்டரை வந்து கண்டினியூட்டியில் வச்சாச்சு. கண்டினியூட்டியில் வச்சோன்னே இப்போ பாருங்க, நம்ம இந்த எலிமெண்ட்டுக்கு பாருங்க வேரியேஷன் ஆகுது, கண்டினியூட்டி ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதுதாங்க இவ்வளோதான் எலிமெண்ட்டோட டீட்டெயில். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கு வரான ஹீட் எலிமெண்ட்டு. இந்த எலிமெண்ட்டு
ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து பிரிச்சுருவோம். இது எடுத்துட்டு இந்த நெட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்தாச்சு. அப்புறம் இந்த இது மேல் இதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஓகே உங்களுக்கு. ஓகேங்களா? இது அப்படியே நம்ம வந்து இதுக்குள்ளே அப்படியே பாருங்கள். இந்த ஹோல்ஸில் நம்ம வந்து அப்படியே இந்த வாசரை வச்சு நம்ம அப்படியே விட வேண்டியதுதான். கரெக்டாக இந்த வாசரை உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு அவ்வளோதான். ஓகேங்களா? உட்கார வச்சாச்சு. இந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக போடணும். கரெக்டாக போட்டால் தான் நமக்கு வந்து அதுக்கு முன்னாடி நாம் வந்து இந்த இதை வந்து உள்ளே போட்டு ஓகேங்களா, அதுக்கப்புறம் நம்ம டைட் வச்சோம்னா நல்லா ஈஸியாக வந்து ஏறும். ஓகேங்களா? பார்த்தீங்களா? டைட் ஏறிச்சு. ஓகே, இப்போ வந்து டைட் வந்து 8 டீஸ்பூனரால் நம்ம வந்து இதில் வந்து டைட் வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேபி ஃபாண்ட் இந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் இந்த இதில் வந்து அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம், அதாவது லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கிற மாரி இருக்கும். நம்ம இந்த கொஞ்சம் அப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணுவோம். நல்லாவே அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? அப்ளை பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ டைட் வைக்கிறோம். எந்த அளவுக்கு டைட் முடியுதோ அந்த அளவுக்கு டைட் வைக்கிறோம். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லீக் ஆகாது. இது மூலியமா தண்ணி வந்து லீக் ஆகாது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணியாச்சு, நல்லா டைட் பண்ணியாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே கிரிப் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? பாருங்க, அப்படியே ரவுண்ட்லேயே பாருங்க, சூப்பராகவே இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டைட் வச்சாச்சு. ஓகே போதும். ஓகே, இது முடிஞ்சது. டைட் வச்சாச்சு நமக்கு. இப்போ நம்ம இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டுக்கிறோம். ஃபெவி ஃபண்ட் ஓவராலாக அப்படியே ஃபெவி ஃபண்ட் வந்து போட்டுக்கலாம். மேலேயும் வந்து ஃபெவி ஃபண்ட் போட்டுக்கலாம். ஓகே, மேலேயும் போட்டாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாம் வந்து இதை வந்து உட்கார வைக்கலாம். ஓகே,
பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ஓகே. இப்போ வந்து கரெக்டாக உட்கார வச்சாச்சு. கரெக்டாக வந்து உட்கார வச்சிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதுக்கு ரெண்டுக்கும் இந்த 2 ஸ்க்ரூ 10-11 தான் இதுக்கு. இது நல்லாவே டைட் பண்ணியாச்சு. இது 2 நட்டு நல்லாவே டைட் எடுத்து எல்லா சுவிட்சும் போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து ரீசெட் சுவிட்சை வச்சுட்டு இப்போ நம்ம இதுக்கும் டைட் பண்ணிட்டு ஓகேங்களா. இது வச்சுட்டு இப்போ வந்து மெயின் சப்ளை வயரையும் நம்ம வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். மெயின் சப்ளை இதில் வச்சுக்கலாம். இதில் வச்சுட்டு எர்த்து இதுலேயே கொடுத்துருவோம். எர்த்து இதுலேயே கொடுத்துருவோம். ஓகே, இப்போ இதுக்கு ஒரு நெட்டு ஒன்று போட்டோம்னா வாசரை போட்டு ஓகே. மீதி இந்த மூணு நட்டையும் டைட் பண்ணிட்டோம்னா ஓகே. இது 3ஐயும் டைட் பண்ணுவோம். இதுக்கு ஒரு வாசர், இதுக்கு ஒரு வாசர், இதுக்கு ஒரு வாசர், இதுக்கு ஒரு ஸ்ப்ரிங் வாசர், இது ஒரு ஸ்ப்ரிங்கு. ஓகே, இப்போ இது 3ஐயும் டைட் பண்ணிடுவோம். 3 நட்டு போட்டாச்சு. இப்போ இது 3ஐயும் டைட் பண்ணுவோம். ஓகே, 3ஐயும் டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரீசெட் பட்டனும் பண்ணியாச்சு. பவர் சப்ளை ஒயரு இதுலேயே வச்சு டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தெர்மோஸ்டேட்டை வந்து டைட் பண்ணுறோம். தெர்மோஸ்டேட் டைட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இது டைட் பண்ணியாச்சு. மெயின் சப்ளை வந்து தெர்மோஸ்டேட்டுக்கு கனெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ வந்து தெர்மோஸ்டேட்டுக்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். தெர்மோஸ்டேட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்து டைட் பண்ணலாம். கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ தெர்மோஸ்டேட்டுக்கு கனெக்ஷன் பண்ணியாச்சு. தெர்மோஸ்டேட்டிலிருந்து இன்னொரு அவுட் வந்து நம்ம வந்து இந்த பின்னுக்கு தருவோம். இந்த பின்னுக்கு வந்து தருவோம். அதாவது இதோட இதுக்கு தருவோம். இதுக்கு வாசர், அடியில் ஒரு வாசர், மேல் ஒரு வாசர் வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு வந்து இது இப்போ 2 வாசர் வச்சு நம்ம டைட் பண்ணுவோம். டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது ஃபேஸ் சப்ளையோட நியூட்ரல் இதுக்கு வந்து கனெக்ஷன் கொடுப்போம். இதுக்கும் 2 இப்போ இதுக்கும் வந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்க, இது வந்து மெயின் சப்ளை, இது வந்து மெயின் சப்ளை. ஆக்சுவலாக இது வந்து மெயின் சப்ளை, இது வந்து நியூட்ரல் கொடுக்கணும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இதில் வர ஃபேஸ் வந்து நம்ம டைரெக்டாக வந்து இந்த தெர்மோஸ்டேட்டு கொடுத்துட்றோம். தெர்மோஸ்டேட்டு இந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் சப்ளை லைட்டு, இது மெயின் சப்ளை லைட்டு நியூட்ரலாக டைரெக்டாக இதில் வந்து கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் வந்து இதிலிருந்து அவுட்புட் வர்றதை வந்து ரீசெட் பட்டன், இதுக்கு வந்து ரீசெட் பட்டனுக்கு போயிடுது. ரீசெட் பட்டன்லேருந்து இதோட அவுட் வந்து எலிமெண்ட் ஹீட் எலிமெண்ட்டுக்கு போயிடுது, இந்த எலிமெண்ட்டுக்கு. ஓகேங்களா, இதோட லைட் வந்து இது இந்த லைட்டும் இப்போ வந்து இதோட நியூட்ரலும் வந்துடுது. டைரெக்டாக நியூட்ரல் வந்து எலிமெண்ட்டுக்கு போயிடுது. எர்த்து வந்து நம்ம டைரெக்டாக வந்து இதோட கொடுத்துட்றோம், அவ்வளோதான். இப்போ வந்து கனெக்ஷன் வந்து ஓவர் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஃபிட்டிங் பண்ணலாம். இப்போ வந்து ஃபிட்டிங் பண்ணலாம். இப்போ வந்து ஃபிட்டிங் தான் மெயின். ஓகே, இப்போ கரெக்டாக வந்து இதில் உட்கார வைப்போம். ஓகே, கரெக்டாக உட்கார வச்சாச்சு. இதில் பாருங்க, இது கரெக்டாக உட்கார வச்சாச்சு. இந்த மேல் பேனலை இதில் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டு வந்து இது வந்து மெயின் லைட்டு, மெயின்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து மெயின் லைட்டு கொடுத்துட்டோம். மெயின் லைட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் எரியுறது லைட்டு. ஓகேங்களா, ஹீட் லைட்டு இப்போ வந்து நம்ம கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்துட்டு இப்போ வந்து இந்த 2 ஸ்க்ரூ பின்னாடி பேக் சைடு 2 ஸ்க்ரூ போடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுமாரி ஒரு துணி வந்து விரித்து போட்டுக்கிட்டு நம்ம இதில் வச்சுக்கிட்டு நம்ம டைட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணுறோம். ஓகே, டைட் பண்ணியாச்சு. இதுன்னு டைட் பண்ணியாச்சு. ஓகே, டைட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இது மெயின் சப்ளை எடுத்துட்டு நம்ம வந்து இதுக்கான கரெக்டாக பொசிஷன் போடுவோம். ஓகே, ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கான 2 ஸ்க்ரூ வந்து நம்ம போடுவோம். ஓகே, இதுக்கான 2 ஸ்க்ரூ டைட் பண்ணுவோம். ஓகே, இதுக்கு டைட் பண்ணிவிட்டு இதுக்கான ஸ்க்ரூவும் டைட் பண்ணுவோம். இப்போ இருக்கிற கவரையும் நம்ம வந்து போடுவோம். இதுலேயே 2 ஸ்க்ரூ அட்டாச்சில் இருக்குது. இப்போ வந்து இது கரெக்டாக ஃபிட் பண்ணி ஓகே இதில் கரெக்டாக ஃபிட் பண்ணி போடுவோம். இதுலேயும் ஸ்க்ரூ டைட் பண்ணுறோம். டைட் பண்ணிட்டு ஓகே நேயர்களே, நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாட்டர் ஹீட்டர் ரெடி பண்ணியாச்சு. ஓகே நேயர்களே, நம்மளோட பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, வாட்டர் ஹீட்டரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை அஸ்தல் தமிழ் டெக் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடனே ஆளுங்கிற பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும் நேயர்களே. ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ஓகே நேயர்களே.